கையால் அன்னைக்கு எடுத்து போடுறேன். நீ சாப்பிட்றது ஆயா சாப்பிட்டு எடுத்து போலாம்ப்பா. ஆமா குடு குடு. இப்போ அவன் முன்னாடிக்கிட்ட அவன் பேசுறேன். பாப்பா காமிச்சா போனக்கான வளர்க்குறது நாய்க்கு வளர்க்குறதெல்லாம் சேஷ்ட பண்ணலாம் காமிக்கிறாங்க. அவளை பார்த்து ஓட மாட்டேங்குது. இப்போ உனக்கு சாப்பிட்றது போடுறோம் பாரு. நாளைக்கு ஓச்சுன்னா ஒரு பிஸ்கெட் நீ என்னம்மா குழம்ப கீரையை காணா? நீ ஆடு செல்லுல பாப்பாங்க பொங்கு செல்லுல வச்சு போடலாம். நான் கூட கீரை என் பொண்ணுக்கு மட்டும் செஞ்சேன். சாப்பிட்டாங்க சொல்லுதான் என் பொண்ணு கூட்டிட்டு அப்புறம் திறக்கவே இல்லை. கீரையை திறக்கவே இல்லை. கீரை ஊற்று சொல்லுமா கந்துக்கிறேன். நீர் சுட்டு கற்றுக்கிற மூத்தணும் சக்கரை போட்டு தந்துக்கிறேன். கேவுர் மாவு கேவுர் மாவு அப்போதான் வந்து தண்ணி குடிக்குமா? காலையில் வந்து சாப்பாடு செய்யறது கஷ்டமாகுதா? நாங்கிட்ட நான் எழுந்து டைம் தான் எழுந்துக்கிறேன். நான் 1 hour செய்கிறேன். என் பொண்ணு வர கீரை தண்டு கூட் பண்ணேன். ரெண்டு கூட் பண்ணேன். கீரை குழம்பு வச்சா இடியாப்பம் வர தேங்காய் பால் ரெடி பண்ணி கொடுத்து கொடுக்காத சூரிய கூடு பாயக்கமா இல்லை புண்ணா இருக்குதா வயிறு ஒன்றும் இடியாப்பம். எத்தனை மாசம்? மாசமா இல்லை குழந்தை பிறந்து 3 வயசு. ஆப்ரேஷனுக்காக கொடுக்குறியா? இப்போ ஆப்ரேஷன் பண்ணி 10 நாள் ஆகுது. 10 நாள் ஆகுது. போயிட்டா விட்டுறாங்க. 3 வயசு பையன் தான். துண்டத்தை தான் நீ சாப்பிடா. நீ சாப்பிட்ட ஆண் பார்த்துன்னு இருப்பாங்க. நான் சாப்பிட்ட பார்த்தாங்கன்னா இப்படி சாப்பிட வர